ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அல்ட்ராலைட் ஃபிஷிங் போயிருந்தேன். ஒரு அருமையான ஃபிஷிங் டே அன்றைக்கி நல்லாவே மீன் கிடச்சிது. ஃபுல் வீடியோ வந்து இதில் வந்து அப்லோட் பண்ண முடியலை, ஷார்ட் வீடியோவில் வந்து ஆட் பண்ண முடியலை. ஸோ ஃபுல் வீடியோட லிங்க் வந்து நம்ம கமெண்டில் வந்து பின் பண்ணி கொடுக்குறேன், மறக்காமல் பாருங்கள். ஸோ அதில் வந்து டீட்டெயிலாக வந்து ஃபிஷிங் வந்து கொடுத்துருப்பேன். நம்ம இதில் வந்து யூஸ் பண்ணியிருக்க ஜிக்கு பார்த்திங்கன்னா சிக்மாவோட ஹேண்ட்மேடு அல்ட்ராலைட் ஜிக்கு. ஸோ இது வந்து நம்ம ஷாப்பில் வந்து அவைலபிள் இருக்குது. ஸோ யாருக்காவது தேவை இருந்ததுன்னா மேலே தெரிகிற காண்டாக்ட் நம்பரில் காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு வந்து டெலிவரி அவைலபிள் இருக்குது. அது கூடயும் நிறைய ஹேண்ட்மேட் ஐட்டம்ஸ் இருக்குது. ஸோ யாருக்காவது தேவை இருந்ததுன்னா காண்டாக்ட் பண்ணலாம். ஸோ நம்ம ஷாப்பில் வந்து ரீசெண்டாக பார்த்திங்கன்னா ஓணம் ஆஃபர் வந்து போட்டிருக்கோம். 10% 400 ருபீஸுக்கு மேலே எது பர்ச்சேஸ் பண்ணாலும் 10% வந்து டிஸ்கவுண்ட் போடுற மாதிரி ஆஃபர் வந்து போட்டிருக்கோம். ஸோ அது இன்றைக்கி நாளைக்கு மட்டும்தான் இனி பேலன்ஸ் இருக்குது, ஓணத்துக்கு அன்னைக்கு கிடையாது. ஸோ மறக்காமல் பர்ச்சேஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.